இல்லையா? வாய்லோயே வாய்லோயே செங்கோ திறந்த வெங்கோலான் திரியன் பணித்தே வாய்லோயே. தேவி, உலகம் போன்ற முத்துமணி எங்கள் மன்னர், உங்களுக்கு என்ன வேண்டும்? வாய்லோயே, கையில் ஒரு சிலம்பு ஏந்தி கட்டாம் கோபத்துடன் கணவனாய் இந்த ஒரு பெண் வந்திருக்கிறாள் என்று உன் மன்னனிடம் போய் சொல். இதோ கழுகிறேன் தேவி, நீங்கள் சற்று ஒதுங்கினீர்கள். தேவி, சிலம்பு நல்லா இருக்கிறதா? மிகவும் அழகாக இருக்கிறது அரசே. கொல்லன் மிக நன்றாக செய்திருக்கிறோம். எனக்கு பரபரப்பு. வாழ மன்னா வாழ, வாழ மகாராணி வாழ, செழிய வாழ, தென்னவ வாழ. மன்னா மன்னா வாயிலோயே பெருத்தம். நீதிமுறை மாறாத அரசை, வாயிலே கோபத்தோடு ஒரு பெண் வந்திருக்கிறார். அதற்கு என்ன? அண்ணா, அவளை பார்த்தால் கதையை போதிருக்கிறார். ஆனால் கதை இல்லை. என்ன வளர்கிறாய்? கையை பொன் சுரும்பு கொண்டு தூக்கி பிடித்துக் கொண்டு நிற்கிறார். கணவனை இழந்தவள் அழுது கொண்டு நிற்கிறார். போப்போ, உடனே அழைத்து வா. வா அம்மா, அழாமல் வா. தீர்வார்க்கென்னை என் முன் வந்தோய், யாரையோனி மறுகொடியோய். தேரா மன்னா தற்போதுடைய நீதிநெறி மாறாத அரசரை ஏனம்மா தேரா மன்னா என்கிறாய்? சொல்லுகிறேன். சொல்லுகிறேன் சொல்லுகிறேன். திடீர் சக்கரவர்த்தி தெரியுமா? ஆமாம் தெரியும். ஒரு பசுவின் கன்றுக்கால் தன் மகன் தேர்காலில் கொன்றானே சோழன். அந்த கிராய் தெரியுமா? ஏனம்மா அது எல்லாம் சொல்லுகிறாய்? அவ்வளவு பெருமைமிக்க சோழர்கள் ஆளும் புகார் என்றுறவும். ஓ, சோழ நாட்டு பெண்ணானி. ஆமாம், அந்நகரில் புகார் பெற்ற வணிகன் மாசாத்துவானின் மகன் கோவலன் கெட்ட காலம் மதுரைக்கு வந்த நியாயமாக கொல்லப்பட்ட கோவலனின் மனைவி நான். என் பேர் கண்ணகி. பெண்ணுங்கே கல்வினை கோல் கருங்கோல் என்று. அரசு தர்மம் அதுவேயாகும். அரசு தர்மமா? அரசு தர்மம் எது? அரசு தர்மம் ஆராயாமல் கொள்வதுதான் அரசு தர்மமா? ஆராயாமல் கொன்றுமா? என் கால் சிலம்புக்குள் என்று போய் மனிதர், என் கால் சிலம்புக்குள் பாண்டி நாட்டு முத்துக்கள். தேவி, என் சிலம்பைக்குள் சோதித்து பார்க்கலாம். இது அதன் இணை சிலம்பு. கார் கார் மன்னவா, கார் மணிப்பல்கள். ஐயோ, என் குலை சாய்ந்தது, என் செங்கோல் வலிந்தது. அரசி, என்ன இது உங்களுக்கு காய்படி? யானோ அரசன், யானே கல்வன், மம்பதை காக்கும் தெம்புலும் காவல். என் முதல் பறித்தது கெடுகேன் நாயுள், கெடுகேன் நாயுள். வாயிலோயே, அவள் மேல் குற்றமில்லை. அவளை பாதுகாக்க சொல். கணவனை இழந்து பெண் நான் மட்டும் வாழ்வா? அரசே, நானும் வைகிறேன். அரசே, நானும் வைகிறேன். அரசோடு உழைப்பேன் மதுரையும். தீ கடவுளே, தேவனே வாயிங்கே. நான் மாடக்கூடர் வாழ் நந்தையரே கேளுங்கள். மதுரை
கண்ணகியாக நடித்த இந்த பெண்ணுக்கு சுத்தமாக தமிழ் தெரியாது. ஆனால் அவள் உச்சரித்த முறையிலையும் பேசிய முறையிலையும் அவளுக்கு தமிழ் தெரியாது என்று சொல்லவே முடியாது. அவள் என்ன பேசுகிறாள் என்பதனுடைய பொருள் அவளுக்கு தெரியாது. ஆனால் மிக அற்புதமாக நடித்திருக்கிறாள். என்னுடைய வாழ்த்துக்கள். தன்னுயிர் தந்து மன்னன் தன் பழி துடைத்துக் கொண்டான், இன்னரும் இன்னுயிர் உடனே போக்கி ஏற்றமே பெற்றாள் ராணி, தன்னரும் கணவன் மேலே சாற்றிய பழியை போக்கி கண்ணகி அரிய கற்பின் கணலியாய் வாழ்ந்தாள். வாழ்க வாழ்க வாழ்க. இந்த நாடகத்தில் நடித்த அவர்களுடைய அறிமுகம்: பாண்டியன் பெருஞ்செழியனாக விதாத் ராகவன், பாண்டிமா தேவியாக காயத்ரி ஸ்ரீராம், பாயிலோனாக சந்திரசேகர் கிருஷ்ணன்,